friends. So எல்லாருமே வீட்டில் ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு ரீசெண்டாக எதுக்கு வீடியோ போட டிலே ஆச்சுன்னா, ஏன்னா நான் வெளியிலலாம் போக முடியல, இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் எல்லாம் கிடைக்கல. ஸோ ஆனால் இன்னைக்கு நான் வீட்டிலேருந்தே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் சொல்ல போகிறேன். ஸோ அங்கே வானத்தை பாருங்கள். இந்த வானம் ரொம்பவே அழகாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த வானத்திலே ஃப்ளவர்ஸ் பிளாசம் ஆகுற மாதிரி இருந்தால் என்னன்னு நீங்களே கெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கரெக்ட், அதுதான் பேர்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா பேர்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பீஜன் பேர்ட் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மளோட வீட்டில் நம்மளுக்கே முன்னாடி தெரியாமல் ஒரு பீஜியன் ஒரு இடத்துல ஹைட் ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த பிளேஸ் தான் என்ன பிளேஸில் ஹைட் ஆகிட்டுருக்குன்னு இன்றைக்கி நான் உங்ககிட்ட கற்று போகிறேன். ஸோ ரொம்ப நாளாகவே நம்மளோட வீட்டில் வாஷிங் மிஷினுக்கு அடியில் நிறைய குச்சியும் ஒயர்ஸும் நம்மளுக்கு கடிச்சிட்டே இருந்துச்சு. ஸோ அது யார் தான் போடுறாங்க நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது அது ஒரு கிரே கலர் பீஜியன் தான் அதை போட்டுட்டு இருந்துச்சு. ஸோ நான் அது என்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டேன். ஸோ வாங்க நானும் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு காமிக்கிறேன். நம்ம வீட்டு வாஷிங் மிஷின் தனியாக வரும், அதுக்கப்புறமா ஸ்டாண்டும் தனியாக வரும். ஸோ இந்த வாஷிங் மிஷின் ஸ்டாண்ட் மேலே வச்சதுக்கப்புறமா கீழே கொஞ்சம் கேப் இருக்கும். அந்த கேப்லேருந்து தான் இந்த பீஜியன் போய் உட்காந்துக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ பீஜியன் அங்கே உட்காந்துருக்கு. பீஜியன். ஸோ இது பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இது ஸ்டாண்ட்லேயே உட்காரலாம், இது வாஷிங் மிஷின் குள்ளே உட்காந்துருக்கு. க்ளோஸ்அப்பில் பீஜியன் ரொம்ப அழகாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்னதெல்லாம் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஸோ அது வரைக்கும் பாய். அதுக்கப்புறமா எல்லாருமே வீட்டில் சேஃபாக இருங்க.